சரி பாஸ் பண்ணிக்கிங்க சார். வணக்கம் சார். டாம்கோ அக்ரோ மிஷின் பிரைவேட் லிமிடெட். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மிஷின் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட அந்த வாகனம். இது 5 HP மோட்டாரில் பொருத்தியிருக்கோம். அது வந்து இது பார்த்திங்கன்னா ஒரு 6 அடி அளவுக்கு பார்த்திங்கன்னா லோடிங் போட்டுக்கலாம். 6 அடி வரைக்கும் லோடிங் போட்டுக்கலாம். அது வந்து பக்கெட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன பக்கெட் வேணுமோ அது மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிக்கலாம். பெரிய பக்கெட்டாகவும் போட்டுக்கலாம், சின்ன பக்கெட்டாகவும் போட்டுக்கலாம். இது ஆலோ பிளாக் ஃப்ளேஸ் கம்பெனி இது மாதிரி இடத்துகளுக்கெல்லாம் இது சூட் ஆகுங்க. செங்கல் காலவாசல் இதுகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மிஷின். பார்த்திங்கன்னா இது என்ன ரேட்டில் அன்றைக்கி கிடைக்குதுன்னா பார்த்திங்கன்னா அன்றைக்கி 2,40,000 ரூபா ரேட்டில் நமக்கு இன்றைக்கி கிடைக்குதுங்க. ஃபுல்லாக இந்த மிஷினை ஃபுல்லாகவே இப்படி இந்த ரேஞ்சுக்கு அப்படியே கொடுத்துருவோம். 2,40,000 ரூபாய்க்கு 5 HP மோட்டரோட கொடுத்துருவோம். 2 டயர் வந்துடும் உங்களுக்கு. இதோட கொடுத்துருவோம். எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா டூல்ஸ் பாக்ஸு எல்லாமே வந்துடும் உங்களுக்கு வந்து. அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து ஃப்ரீயாக எம்டியாக இருக்குது. இது வந்து ஃபுல்லாக கவுண்டர் வெயிட்டை பொறுத்தளவுக்கு கவுண்டர் வெயிட் எம்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மூட்டை சிமெண்ட் மூட்டையை போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அங்கே நீங்கள் எவ்வளோ லோடு கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த லோடு வந்து வாப்ளிங் ஆகாது. உங்களுக்கு டயரை கீழே அழுத்தி பிடிச்சிக்கும். அப்படிங்கிற பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓட்டுறப்ப எதுவும் சிரமம் இருக்காது. உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இது டிராக்டர் லோடிங் போட்டுக்கலாம். ஃப்ளையாஸ் பிரிக்கு அந்த மாதிரி கம்பெனிகளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி பார்த்திங்கன்னா ரா மெட்டீரியல் சப்ளையர் இருப்பாங்க பார்த்திங்களா, அவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக மட்டும் இல்லைங்க, ரொம்ப லாபம் சம்பாரிச்சு தரக்கூடிய ஒன்று. ஏன்னா நாங்கள் கேட்டிங்கன்னா இது நாங்கள் இப்போ இந்த 2,30,000 ரூபாயிலேருந்து 35,000 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் இன்ஜின் 10 HPயில் கொடுப்போம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மோட்டார்லேயும் கொடுப்போம். அதுக்கடுத்து டீசல் இன்ஜின் இருக்குது. டீசல் இன்ஜின்னா 2,60,000 ரூபா வரும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு டீசல் இன்ஜினில் 21 HP வரைக்கும் கொடுக்குறோங்க. டீசல் இன்ஜின் 21 HP போடுறப்ப அது பார்த்திங்கன்னா 290 பக்கமாக வந்துருமுங்க. அதுக்கடுத்து நீங்கள் மூவிங் போட்டு 4 வீலில் மூவ் பண்ணி எங்கேயாவது போகணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா அது ஒரு 40,000 ரூபா எக்ஸ்ட்ரா வந்துடும். இதுதாங்க நம்மளோட வண்டியோட ப்ரைஸ். அப்போ பார்த்திங்கன்னா 3,30,000 ரூபாய்க்கு பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பெரிய இன்ஜின் போட்டு நமக்கு பார்த்திங்கன்னா அந்த வண்டியோட 4 வீல் போட்டு வர்றது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 3,30,000 ரூபா வரும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா 4 லட்ச ரூபா மாடல் இருக்குது. இதிலே பார்த்திங்கன்னா 2 ஸ்டெபிளைசர் வேணும் எனக்கு அப்படின்னாங்கன்னா அதுவும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி மாடலையும் தரோம். நம்ம வந்து பின்னாடி ஸ்டெபிளைசர் போட்டுருவோம். முன்னாடியும் பார்த்திங்கன்னா 2 ஸ்டெபிளைசர் வந்துடும். இது மாதிரி மாடல் பார்த்திங்கன்னா பண்ணிக்கிருக்காங்க. இருக்கிறதுலே ரொம்ப லோ ப்ரைஸ்னால் பார்த்திங்கன்னா இந்த வண்டி தாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஷன் நல்லாவே இருக்கும். உங்களுக்கு செலவும் இருக்காது. இது மாதத்துக்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2,000 ரூபா கரண்ட் பில்லு அந்த மாதிரி தான் இழுக்கும் உங்களுக்கு. நீங்கள் நிறைய வேலையில் டெய்லி 8 மணி நேரம் நீங்கள் ஓட்டிக்கலாம். வணக்கம், நன்றிங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணால் பார்த்திங்கன்னா நாங்கள் திண்டுக்கல் பக்கத்தில் இருக்க குட்டத்துப்பட்டிங்கிற ஒரு கிராமம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா டாம்கோ அக்ரோ மிஷின் பிரைவேட் லிமிடெட். நம்பர் பார்த்திங்கன்னா செல் நம்பர் 9842106636. ஆஃபீஸ் நம்பர் பார்த்திங்கன்னா 7300011136. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வரலாம். நீங்கள் வந்து பஸ்ஸில் வந்தீங்கன்னா ஆர்பி கன்னிவாடி அப்படிங்கிற பஸ்ஸில் வரலாம். குட்டத்துப்பட்டி ஸ்டாப்பில் இறங்கலாம். நன்றிங்க. ஓகே.